அன்மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. என்னால அடிக்கடி மைக் ஓபன் பண்ண முடியாது மாதாஜி. ஏன்னா ஆப்போசிட்ல இது டெமாலிஷ் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு வீடு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்கள். பிரேயர் சொல்லி ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணப்ரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்வாமிநிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ शून्यवादी पाश्यता देशतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. அத்தியாயம் 7 ஞான விஞ்ஞான யோகம். முழுமையான அறிவு, பரிபூர்ணமான அறிவு. இந்த சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவரையும் நான் மீண்டும் ஒருமுறை என்னுடைய பணிவான வணக்கங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த பேஜ் போலாம் பிரபு. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அஷ்டாங்க யோகாவில் எப்படி முன்னேறணும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஒரு நல்ல இடத்தை தேர்ந்தெடுக்கணும், தனிமையான இடமா இருக்கணும், செக்லூடட் பிளேஸா பில்கிரிமேஜா இருக்கணும். அப்ப அங்க ஒரு நல்ல இடம், அது மிக தாழ்ந்த இடமா இருக்கக்கூடாது, மிக உயர்ந்த இடமா இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அங்க குஷா கிராஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த தற்பை புல்லை பரப்பி மான் தோலை போட்டு மேல ஒரு மெல்லிய துணியை போட்டு நிலையாக ஸ்திரமாக உட்கார்ந்து நம்முடைய அந்த மனதை 2 புருவங்களுக்கு மத்தியிலே நிறுத்தி பார்வையை இந்த நாசின் நுனி மேல வச்சு நம்ம கண்களை பாதி மூடிய நிலையில், ஃபுல்லா மூடிட்டா தூங்கிடுவோம், பாதி மூடி இருந்தா நம்மளுடைய நம்மளை மற்ற காட்சிகள் நம்மளை அட்ராக்ட் பண்ணும். ஸோ அதனால பாதி கண்களை திறந்த நிலையில் இந்த அஷ்டாங்க யோகத்தை மேற்கொள்ள வேண்டும். ஆனா இந்த அஷ்டாங்க யோகம் அப்படிங்கிறது இட் இஸ் அ ஸ்டெப்பிங் ஸ்டோன். இது இந்த காலத்துக்கு உகந்தது இல்லை, சத்திய யுகத்திலே இது ஃபாலோ பண்ணப்பட்டது அப்படிங்கறத பாக்குறோம். அஷ்டாங்க யோகத்துல 8 நிலைகள் இருக்கு. யம நியம ஆசன பிராணயாம பிரத்யாகார தாரண, அந்த மாதிரி சமாதி வரைக்கும் என்னென்ன நிலைமைகளை, என்னென்ன ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸ் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். ஒரு இதையும் நம்ம விரிவாகவே நம்ம பார்த்தோம். மனம் நம்மளுக்கு நண்பனா எதிரியா, ஏன் மனதை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறத பார்த்தோம். கட்டுப்படுத்துறதுக்கு 2 வழிகள் சொன்னாரு, அபியாசே அண்ட் வைராகியன அப்படின்னு 2 வழிகள். அபியாசம் அப்படின்னா பயிற்சி செய்தல், வைராகியம் அப்படின்னா பற்றின்றி இருப்பது. சோ அப்போ அந்த அஷ்டாங்க யோகத்திலே தோல்வியுற்ற யோகியின் நிலை என்ன? 2 விதமான யோகிகள். ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே தோல்வி அடைந்தவர்கள், ரொம்ப முயற்சிகள் பல செய்து ரொம்ப வருஷம் அஷ்டாங்க யோகம் செய்து தோல்வி அடைந்தவர்கள். இவங்க 2 பேருடைய நிலைமை என்ன, கதி என்ன அப்படின்னு அர்ஜுனர் கேட்க அதுக்கு பகவான் என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும். யோகங்களிலே மிக உயர்ந்த யோகம் அப்படிங்கிறது பக்தி யோகம், கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல், கிருஷ்ணருக்கு தொண்டு ஆற்றுவது, யுக்த மனோமதக அப்படிங்கிறதும் என்ன அப்படிங்கிறது நேத்து சாப்டர்ல நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லைட் பிரபு.
இந்த அத்தியாயம் இன்னைக்கு பார்க்க போற அத்தியாயத்தினுடைய சுருக்கம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை. ஏன் வந்து நம்ம கிருஷ்ணரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், அது அவரை பற்றி அறிந்து கொள்வதனால என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம் 3 ஸ்லோகங்கள்ல. கஷ்யன் மாம்பேத்தி தத்வதக, பகவான் கிருஷ்ணருடைய ஆற்றல்கள், அவருக்கு என்னென்ன சக்திகள் இருக்கிறது அப்படிங்கிறத பிரகிருதி வித்தி மேற்பராம். சோ இத இந்த 4வது ஸ்லோகத்திலிருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். பகவான் கிருஷ்ணரிடம் எவ்வாறு சரணடைய வேண்டும் அப்படிங்கிறதையும் 13லிருந்து 19 வரைக்கும். மாங்கேவ ஏ பிரபத்தியந்தேனா சரணடைவது, அது என்னன்னு பார்க்க போறோம். தேவ தேவி வழிபாடு, டெமிகாட் வர்ஷிப் பத்தியும் நம்ம பார்க்க போறோம். மமைவ விகிதான்கி தான். சோ இதெல்லாம் என்னென்னு நம்ம இப்ப தெளிவாக பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி மாதாஜி இருக்கீங்களா? இருக்கேன் மாதாஜி. மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச மய்யா சக்த மனப்பாத்தா யோகம் யுஜ்ஜன் மதாஸ்ரயக அசம்சயம் சமக்ரமம் மாம் யதா ஞாஸ்யசி தச்ருணு. யதா ஞாஸ்யசி தச்ருணு. தச்ருணு என்னிடம் இருந்து கேள் அப்படிங்கிறாரு பகவான். ஸ்ருணு அப்படின்னா கேட்கிறது, தச்ருணு. சோ என்னத்தை கேட்க சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். புருஷோத்தவரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம், இதை நீ கேட்பாயாக. பகவானே சொல்றார், எப்படியெல்லாம் சந்தேகமே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி வந்து நீ வந்து என்னை வந்து சரணடைய வேண்டும் அப்படின்னு முழு கிருஷ்ண உணர்வில் அப்படிங்கிறாரு. அதை எவ்வாறு செய்வது அப்படின்னு பகவானே இப்ப வந்து அர்ஜுனருக்கு வந்து சொல்ல போகிறார். மனதை என்னில் ஈடுபடுத்த வேண்டும். சோ முழு மனசுல மனசு எங்கெங்கயோ ஓடக்கூடாது, முழு மனசையும் வந்து அவருக்கே அர்ப்பணிக்க வேண்டும். சோ அப்போ பக்தி சில பழக்க வழக்கங்கள், நம்ம இப்ப வந்து 4 மணிக்கு எந்திரிக்கிறது அப்படிங்கிறத வந்து பழக்கப்படுத்தி கொண்டால், அது வந்து அலாரம் எல்லாம் வைக்கவே வேண்டாம், யாராவது வந்து எழுப்ப வேண்டாம், நம்மளே வந்து எந்திரிச்சுப்போம். சோ அதே மாதிரிதான் குழந்தைகளுக்கு கூட நம்ம வந்து நல்ல பழக்க வழக்கங்களை இப்படிதான் பழக்க வேண்டும். நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாம் பார்த்திருப்போம் இல்லைங்களா? நம்ம தாத்தா அவர் வெளியில எல்லாம் போயிட்டு வந்தாருன்னா கரெக்டா செருப்பை எந்த இடத்துல விடணுமோ அந்த இடத்துலதான் விடுவாங்க. வந்து வாட்சை எங்க கழட்டி வைப்பாரோ அதே இடத்துலதான் வைப்பார், நினைச்ச இடத்துல எல்லாம் வைக்க மாட்டாரு. கொடைய எங்க மாட்டணுமோ அங்கதான் மாட்டுவார். சோ வேற இடத்துல வந்து வைக்கவே மாட்டார், கண்ணாடியை கலட்டி. அது எல்லாமே வந்து அது ஒரு பழக்கமாக இருக்கும். இதே மாதிரிதான் நல்ல பழக்க வழக்கங்களும் கூட. காலையில எந்திரிக்கிறது, சாமி கும்பிடுறது, சோ இத மாதிரி பழக்கப்படுத்தி விட்டால், பக்தியை கூட பழக்கப்படுத்தி விடணும். சோ பக்தி செய்வது அப்படிங்கிறது வந்து கடமைக்காக எல்லாம் செய்யாம அது ஒரு பழக்கமாக மாறிவிட்டால் நமக்கு வந்து அது சுமையாக தெரியாது. சோ நம்ம முழு மனசுமே வந்து பக்தியில் ஈடுபடும். சோ பக்தியை பழக்கப்படுத்தி விடு அர்ஜுனா, பழக்கப்படுத்திக்கொள் அப்படின்னு சொல்றாரு. சோ அட்டாச்மெண்ட் வேணும் பகவான் மேல வந்து அட்டாச்மெண்ட். நம்ம இப்ப எப்படி பௌதீக பொருள்கள் மேல எவ்வளவு அட்டாச்மெண்டோட இருக்கிறோம், அது கிடைக்கலன்னா நம்ம எவ்வளவு வந்து நம்மள ஒண்ணுமே பண்ண முடியல இல்லைங்களா? நம்மள இதுவே பண்ண முடியல, கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஏதாவது ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டு அது கிடைக்கிற வரைக்கும் நம்ம வந்து குட்டிக்கரணம் போட்டுட்டாச்சு அதை எப்படியாவது நம்ம அடைஞ்சிடணும்னு ஆசைப்படுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பகவானையும் அடைய வேண்டும் அப்படின்னு ரொம்ப அட்டாச்மெண்டோட இருக்கணும் பகவான் கிட்ட. சோ அந்த மாதிரி அட்டாச்மெண்டா இருக்கணும். அவரை பற்றி தியானம் செய்ய வேண்டும், அவரை பற்றிய சந்தேகங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. சோ அப்படிப்பட்ட யோகி அவன் கண்டிப்பாக என்னை வந்து அடைவான், இதுல சந்தேகமே இல்லை அப்படின்னு பகவான் வந்து இங்க சொல்றாரு. மையா சக்த மனா பார்த்த யோகம் யுஞ்சன் மத் ஆஸ்ரயக. அசம்சயம், அசம்சயம் அப்படின்னா என்னது? சந்தேகம் இல்லாமல். சமக்கிரம் அப்படின்னா முழுமையாக. நீ சந்தேகப்படக்கூடாது, உன் மனச முழுமையாக என்னிடம் ஒப்படை. அப்பதான் வந்து அப்படிப்பட்ட யோகி கண்டிப்பாக என்னை வந்து அறிந்து கொள்ளலாம். உள்ளதை உள்ளபடி, பகவான் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதை உள்ளதை உள்ளபடி அறிந்து கொள்ளலாம். இதை பற்றி நானே உனக்கு சொல்கிறேன் அர்ஜுனா அப்படின்னு பகவான் சொல்றாரு. அடுத்த ஸ்லோகம் பிரபு படிங்க மாதாஜி.
ஞானம் அன்மியூட் பண்ணுங்க மாதாஜி. விஜயகுமார் மாதாஜி. எஸ் பிரபுஜி. ஞானம் தேகம் ச விஞ்ஞானம் இதம் வஷம் வஷ்யாம் யசச்சேதக யஞாத்வா நேக பூயோன்யஜ் ஞாதவ்யம் அவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீகமான அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியது எதுவும் இருக்காது. சோ நம்மளுக்கு என்னென்ன அறிவு? 2 விதமான அறிவு வேண்டும். சாதாரண அறிவுன்னு எதை சொல்றார் பகவான்? இந்த பௌதீக வாழ்க்கையிலே நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவு. தெய்வீக அறிவு பகவானை பற்றிய அறிவு. இது ரெண்டுமே உனக்கு முழுமையாக சொல்ல போகிறேன். இதை நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் உனக்கு எந்த அறிவும் தேவையே இல்லை. எதை பற்றியும் நீ அறிய வேண்டிய தேவை இருக்காது. நீ பூரண அறிவுடையவனாக இருப்பாய் அப்படின்னு பகவான் இங்க சொல்றாரு. சோ நம்மளுக்கு 2 விதமான அறிவு தேவை. சாதாரண அறிவு, தெய்வீக அறிவு. அதுக்கு நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த சாதாரண அறிவு எப்படி கிடைக்கும்? அது படித்து ஏட்டுக்கல்வின்னு சொல்லலாம். ஏட்டுக்கல்வி, சரிங்களா? ஏட்டுக்கல்வி கிடைக்கிறதுனால, ஏட்டுக்கல்வி மட்டும் படிச்சவங்க எல்லாம் பக்தியோட இருக்கிறாங்களான்னு பார்த்தா படித்தவர்கள் யாருமே பக்தியாகவே இல்லை, சரிங்களா? இப்ப இருக்கிற விஞ்ஞானிகளாகட்டும், மிக உயர்ந்த பதவியில் இருப்பவர்களாகட்டும், அவங்களுக்கு ஏதோ பக்தி செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப என்னமோ அசிங்கமா இருக்குது. பக்தி செய்தவங்களை பார்த்தா கிண்டலும் கேலியுமா இருக்குது அவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்காங்க. சோ சாதாரண அறிவையும் நாம் தெரிந்து வைத்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம இந்த உலகத்துல வாழணும் இல்லைங்களா? நம்ம அதுக்காக நம்மளுக்கு ஒரு திறமையை, ஏதாவது ஒரு திறமையை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும். வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், எல்லாமே இருக்கு. சோ அதுக்கு படித்த அறிவும் வேண்டும். அடுத்தது தெய்வீக அறிவு அப்படிங்கிறது உணர்ந்த அறிவு. இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. சாதாரண அறிவு என்பது நம்ம எத்தனை PhD வேணா நம்ம படிக்கலாம் இல்லைங்களா? ஒரு 2 PhD வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நம்ம எப்படிப்பட்டவர்களாக மாறுவோம் அப்படின்னா, கர்வமுடையவர்களாக மாறிவிடுவோம். சோ இந்த பௌதீக வாழ்க்கையிலே நமக்கு கிடைக்கின்ற டிகிரிகள் எல்லாமே, நம்ம டாக்டரேட் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கர்வம் தான் வரும். ஆனா இந்த தெய்வீக அறிவை அறிந்து கொள்ளுவதால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நம்மளுக்கு ஹம்பிள்னஸ் வந்துரும், ஒரு பணிவு வந்துரும். சோ அந்த பணிவை பெறுவதற்காக தெய்வீக அறிவையும் நாம் முழுமையாக அறிந்திருக்க வேண்டும். 2ல எது உயர்ந்தது? கர்வம் பெரியதா அல்லது பணிவு பெரியதா அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், பணிவுதான் பெரியது இல்லைங்களா? பணிவோட இருக்கிறது தான் நம்மளுக்கு ஒரு வைஷ்ணவர்களுக்கு அழகு அப்படின்னு பகவான் சொல்றார். சோ இந்த 2 அறிவையுமே தெரிந்து வைத்து இருக்க வேண்டும். சோ நம்ம இப்ப இந்த உணர்ந்த அறிவு அப்படின்னு, இந்த தெய்வீக அறிவு அப்படின்னு சொல்வோம். இதை அனுபவ அறிவு, உணர்ந்துதான் தெரிந்து கொள்ள வேண்டும். சோ யார் இதை உணர்ந்திருக்கிறார்கள்? ஆச்சாரியர்கள் எல்லாம் இதை அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறார்கள். ஸ்ரீல பிரபுபாத ஆகட்டும், ராமானுஜ ஆச்சாரியார் ஆகட்டும், மத்வாச்சாரியார் ஆகட்டும், ஆழ்வார்களாகட்டும், சோ அவர்களிடமிருந்து இந்த அறிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த 2த்துக்கும் இதுதான் வித்தியாசம். சோ இப்போ யாராவது நம்ம நீச்சல் கத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அதை யாராவது தபால் மூலம் கத்துக்கொள்ள முடியுமா? நீங்க 1 வாரம் தரையில படுத்துட்டு இப்படி கையை காலை ஆட்டிக்கிட்டே இருங்க, நாங்க 1 வாரம் கழிச்சு சர்டிபிகேட் அனுப்பிடுறோம் அப்படின்னு சொன்னா அது முழுமையாகுமா? அந்த மாதிரிதான். சோ தெய்வீக அறிவு என்பது உணர்ந்துதான் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர நம்மனால மத்த எந்த விதத்திலும் கற்றுக்கொள்ள முடியாது. சோ தண்ணியில இறங்கினா மட்டும்தான் நம்மளுக்கு நீச்சல் கத்துக்க முடியும். சோ ஞானம் பிளஸ் விஞ்ஞானம் 2மே இருக்கணும். 2மே இருந்தால்தான் நாம் முழுமையாக அறிந்தவர்களாக இருப்போம். சோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஞானமும் இம்பார்ட்டன்ட், ச அகம் ச விஞ்ஞானம். சோ 2மே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத பத்தி நம்ம இங்க தெரிஞ்சுட்டோம். அதுதான் உண்மையான அறிவு. 2யுமே அறிந்திருப்பது உண்மையான அறிவு. அடுத்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனுஷ்யானாம் சகஸ்ரேஷு கஸ்தித் சித்தயே யததம் அபிசித்தானாம் கஸ்தித் மாம் வேத்தி தத்வதக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனுஷ்யானாம் சகஸ்ரேஷு, மனிதர்களிலே, சகஸ்ரேஷுனா 1000 மனிதர்களிலே, கச்சித் யததி சித்தையே,
அப்படின்னா 1000 மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே உண்மையாக என்னை அறிகிறான். இப்போ இங்க என்ன பாருங்க, மாரத்தான் ஓடுறாங்க, எத்தனை லட்சக்கணக்கான பேர் மாரத்தான் ஓடுவாங்க, ஆனா ஜெயிக்கிறது என்னமோ ஒருத்தர் தானே. அதே மாதிரிதான் ஆயிரக்கணக்கான மனிதர்களிலே என்னை பற்றி தெரிந்து கொள்வதற்காக, அந்த ஞானத்தை அடைவதற்காக யாராவது ஒருத்தர் தான் முயற்சி செய்து பக்குவம் அடையலாம். அப்படி பக்குவம் அடைந்த 1000 பேர்ல யாரோ ஒருத்தர் தான் பகவானை உண்மையாக அறிந்து கொள்கிறார்கள் அப்படின்னு. இது நம்மளுக்கு மனச்சோர்வை, ஒரு ஒரு சின்ன இந்த ஃபீலிங்கை கொடுக்குது. அப்ப நம்ம எல்லாம் பகவானை அடைய முடியாதா அப்படின்னு ஒரு மனச்சோர்வை கொடுக்கும். ஆனால் நம்ம முயற்சியை கைவிட்டு விடக் கூடாது. நம்மளுக்கு பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் பகவான். இந்த வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைத்தற்கு அரியது. இது மகா பெரிய பொக்கிஷம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நம்மளுக்கு கிடைச்சிருக்குன்னா என்ன அர்த்தம்? பகவானுடைய கருணை பார்வை நம்ம மேல இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். சோ அதனால நம்முடைய முயற்சியை நம்ம கைவிடக்கூடாது. காலையில எந்திரிக்கிறது, சாண்ட் பண்றது, அதுக்கப்புறமா பகவானுக்கு ஆஃபர் பண்றது, சத் சங்கத்துல இருக்கிறது, பகவத்கீதை பாகவதம் படிக்கிறது அப்படின்னு நம்முடைய முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். தொடர்ந்து கொண்டே இருக்கிறதுனாலதான் பக்குவம் அடைய முடியும். பக்குவம் அடைந்தவர்களின் மனதிலே இருந்து களங்கங்கள் எல்லாம் நீங்கிவிடும். களங்கம் நீங்கிய மனசு நம்மை ஆன்மீக பாதைக்கு சுலபமாக அழைத்து செல்லும். சோ இந்த மாதிரிதான் இந்த ஸ்லோகத்தை நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கணும். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான் அப்படின்னு இங்க பகவான் சொல்லியிருக்கிறார். இப்போ யாராவது ஒருத்தர் கிட்ட போய் நம்ம தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக நம்ம யாராவது கிட்ட போய் நம்ம பெரியவங்க கிட்ட போய் விஷயங்களை கேட்கலாம். ஆனா சேலஞ்சிங்கா அவங்களுக்கு எவ்வளவு அறிவு இருக்கு அப்படின்னு சோதிப்பதற்காக நம்ம கொஸ்டின்ஸ் கேட்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, உண்மையான அறிவை நாம் இழந்து விடுகிறோம். சோ அவங்க கண்டிப்பா நம்மளுக்கு சொல்ல மாட்டாங்க, உண்மையான அறிவை நமக்கு தரமாட்டார்கள். அவங்களுக்கு எவ்வளவு அறிவு இருக்கு அப்படின்னு சோதிக்க போனா யாராவது சொல்லுவாங்களா நம்மளுக்கு உண்மையானது என்ன அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சோ நமக்கு தான் நஷ்டம். சோ யாரையுமே சேலஞ்சிங்கா பார்க்க கூடாது, எளிமையாக கேட்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. அடுத்தது பிரபு படிங்க மாதாஜி. பூமிர் ஆபோ அனலோ வாயுகு கம் மனோ புத்திர் ஏவச்ச அகங்கார இதீயம் மே பின்னா பிரக்ருதிர் அஷ்டதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த எளிமையாக கேட்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு உதாரணம் கூட என்னால சொல்லலாம். ஒருத்தன் ஒரு ஜோசியர், ஒரு ஊருக்கு ஒரு புதுசா ஒரு ஜோசியர் வந்தாரு. அங்க ஒரு வில்லங்கமான ஒரு ஆசாமி இருந்தார். இந்த ஜோசியரை டெஸ்ட் பண்ணணுங்கிறதே அவருக்கு அதுலதான் குறியா இருந்தார். அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, சின்ன சின்ன கோழி குஞ்சு, கலர் கலரா கோழி குஞ்சு, ₹1 விற்பாங்க இல்லைங்களா, பெயிண்ட் பண்ணி அந்த மாதிரி ஒரு கோழி குஞ்சை தன்னோட பாக்கெட்ல, பேண்ட் பாக்கெட்ல வச்சுக்கிட்டார். அதனுடைய கழுத்தை இறுக்கமாக பிடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறார். அந்த ஜோசியர் கிட்ட போய் என்ன கேட்கிறார், இந்த கோழி குஞ்சு இப்போ உயிரோட இருக்குதா செத்து போயிடுச்சா அப்படின்னு கேட்கிறார். சோ அப்படின்னு கேட்கும்போது ஜோசியர் கொஞ்சம் யோசிக்கிறார். யோசிச்சுட்டு நம்ம என்ன சொன்னாலும் சரி, உயிரோடு இருக்குது அப்படின்னா அந்த கழுத்தை நெரிச்சிடுவாப்ல, கொன்னுடுவாப்ல. இல்ல செத்து போச்சு அப்படின்னு சொன்னா உயிரோடு இருக்குன்னு எடுத்து காமிப்பாப்ல. அப்ப நம்ம தோத்து போயிடுவோம். சோ ரெண்டுமே நடக்க கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிக்கிறார். அப்ப என்ன பதில் சொல்லி இருப்பார்? ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது ஏதாவது தெரியுதா? ஆன்சர் தெரியுதா? ஓகே, நானே சொல்றேன். அப்போ அவர் என்ன சொல்லிட்டார் ஜோசியர், இப்போ அந்த கோழி குஞ்சினோட உயிர் மோகனா அருணாச்சலம் சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி அவர் சொல்லிருப்பாரு அந்த கோழி குஞ்சு இறந்துருச்சு.
அப்பதான் அவங்க உயிரோட விடுவாங்க. அப்ப இத தோத்து போன மாதிரி ஆயிடுமே மாதாஜி. அதனால தோக்குறது பிரச்சனை இல்ல, எப்படியாவது அதை சேவ் பண்ணணுன்றதுக்காக அப்படி சேவ் பண்ணணும், அட் த சேம் டைம் தோக்க கூடாது. அந்த மாதிரி யோசிச்சு என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ அந்த கோழி குஞ்சின் உயிர் உன் கையிலே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டார். இப்ப அதை சேவ் பண்ண மாதிரியும் ஆச்சு, தோக்காத மாதிரியும் ஆயிடுச்சு இல்லைங்களா. இந்த மாதிரிதான் ரொம்ப என்ன சொல்றது, மத்தவங்களை வந்து சேலஞ்ச் பண்ணணும், மத்தவங்களை தோற்கடிக்கணும், மத்தவங்களை வந்து வெற்றி நாணி தலைகுனிய செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான சந்தர்ப்பங்களை வந்து ஏற்படுத்துவார்கள். அந்த மாதிரி யாரும் பண்ணக்கூடாது. இப்ப இந்த ஸ்லோகம் படிச்சுட்டீங்களா மாதாஜி? பூமிர் ஆபோ நலோ வாயு கம்மனோ புத்திரேவச்ச அகங்காரகிதியம் மே பிரண்ணா பிரகிருதிரஷ்டதா. அதாவது பூமினா தெரியும் இல்லைங்களா, நிலம். ஆபோ அப்படின்னா நீர், அனலோ நெருப்பு, வாயுனா காற்று, கம் அப்படின்னா ஆகாயம், அடுத்தது மனோனா மனம், புத்தினா புத்தி, சோ அகங்காரம். சோ இது 8ம் என்னுடைய பிரிந்த ஜட சக்திகள் அப்படிங்கிறாரு. சோ பகவான் கிட்ட ஏராளமான சக்திகள் இருக்குது. அதுல வந்து இந்த 8 விஷயங்கள், சோ நிலம், நீர், காற்று, ஆகாயம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம் அப்படிங்கிறது சூட்சும உடலை வந்து ஏற்படுத்தக்கூடியது. சோ இந்த 8ம் பகவானிடமிருந்து பிரிந்து வந்து நமக்கு ஒரு உடலை தருகிறது. அப்ப நம்மளுக்கு 2 உடல் கிடைக்கும். நம்ம முதலே பார்த்துட்டோம், சூட்சும உடல், ஸ்தூல உடல் அப்படிங்கிறது. சோ இது 8ம் பகவானிடமிருந்து பிரிந்து வந்த சக்திகள். இந்த 8ம் சேர்ந்துதான் நமக்கு ஒரு உடலை தருகிறது அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. பிரிந்த சக்தி அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப பசு இருக்கிறது, பசு வந்து பால் தருகிறது, அந்த பால் அப்படிங்கிறது பசுவிடம் இருந்து பிரிந்த சக்தி. இப்போ வந்து பிரபுபாதர் இருக்கிறார், அவருடைய சாண்டிங், அந்த வாய்ஸ், அவர் பாட்டு பாடினது இதெல்லாம் நம்ம கேட்கிறோம். அப்போ பிரபுபாதர் கிட்ட இருந்து பிரிந்து வந்த சக்தி தான் அவருடைய வாய்ஸ். இப்ப MS அம்மாவோட சுப்ரபாதம் கேட்கிறோம், அவங்க கிட்ட இருந்து பிரிந்து வந்த வாய்ஸ் அப்படிங்கிறது சக்தி, பிரிந்து வந்த சக்தி. இப்ப பிரிந்து வந்த சக்தினா உங்களுக்கு என்ன அர்த்தம் தெரிஞ்சிருக்கும். சோ இந்த 8ம் சேர்ந்து நமக்கு வந்து ஒரு உடலை தருகிறது, என்னுடைய பிரிந்த ஜட சக்திகள் அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து சொல்றார். இந்த பூமி அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து 5 புலன்களால் உணர முடியும் பூமியை. இப்போ ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோங்களேன், ஏதாவது ஒரு பாட்டிலோ ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோங்க, அது எதால் ஆக்கப்பட்டது அப்படின்னு கேட்டா அந்த பூமியினாலே ஆக்கப்பட்டது. சோ அதை வந்து நம்மனால வந்து சுவைத்து பார்க்க முடியும், தொட்டு பார்க்க முடியும், உணர முடியும் இல்லைங்களா. சோ 5 புலன்களையும் வைத்து அதை வந்து உணர முடியும். இப்ப நீர் எடுத்துக்கோங்க, அப்ப வந்து 4 புலன்களினாலேதான் உணர முடியும். நெருப்பு எடுத்துக்கோங்க, 3 புலன்கள்னாலதான் அதை உணர முடியும். காற்று 2 புலன்கள்னாலதான் ஏன்னா காற்றை பார்க்கவே முடியாது, தொட்டு உணரத்தான் முடியும் இல்லைங்களா, அனுபவிக்க முடியும். சோ இந்த மாதிரி குறைஞ்சுக்கிட்டே வருது. சோ இந்த மாதிரியான 5 பூதங்களும் சேர்ந்து ஸ்தூல உடலையும், மனம், புத்தி, அகங்காரம் என்பது சேர்ந்து சூட்சும உடலையும் நமக்கு தருகிறது. இந்த மனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா. மனசு இங்க இருக்கு, ஆனா அது இருந்துகிட்டு நம்மளை வந்து அழுக வைக்குது, சிரிக்க வைக்குது, கோபப்பட வைக்குது இல்லைங்களா. ஒரே மாதிரி நம்மளை வந்து இருக்க விட மாட்டேங்குது. ஆனா மனசு நம்மை அலைகழிக்கிறது. அதே மாதிரிதான் புத்தி, அது அதை விட பெருசு இல்லைங்களா. ரொம்ப அது அதை விடவும் ஒருபடி மேலே போய் நம்மளை வந்து என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுது. அகங்காரம் நம்ம கிட்ட அது நம்ம பிறக்கும் போதே இருக்குது பாருங்க, சரியா. அந்த அகங்காரம் நம்ம என்ன செய்கிறது அப்படின்னா, நான் நடந்துகிட்டே இருக்கிறேன், என் கால்ல வந்து நான் நடந்துகிட்டே இருக்கும் போது கால்ல முள்ளு குத்திடுச்சு. அப்போ நான் என்ன சொல்றேன், முள்ளு அது என்ன தேடி வந்து குத்தல, நான் நடக்கிற பாதையில அது முள் மேல நான் கால் வச்சதால அது வந்து என்னை வந்து பிக் பண்ண வேண்டி வந்துச்சு. ஆனா நான் என்ன சொல்லுவேன், முள்ளு குத்திருச்சு அப்படின்னுவேன். அது என்ன தேடி வந்து குத்துச்சா? இல்ல. ஆனா அது எப்படி
நம்மை பேச வைக்கிறது. எது நம்மளை இப்படி பேச வைக்கிறது அப்படின்னா நம்மளுடைய அகங்காரம், நம்முடைய தப்ப தூக்கி அடுத்தவங்க மேல போட்டுறது, அதுதான் அகங்காரம். இப்போ வந்து கொஞ்சம் நம்ம குண்டாயிருப்போம், அப்ப வந்து சட்டையெல்லாம் சின்னதாயிடுச்சு, போட முடியல. அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், நான் குண்டாயிட்டேன்னு சொல்ல மாட்டேன், சட்டை சின்னதாயிடுச்சு அப்படின்னுவேன். சோ இதுதான் வந்து நம்மளுடைய அகங்காரம் என்பது. நாம் செய்கின்ற தவறுகளை எல்லாம் நம்ம ஏத்துக்கவே மாட்டோம், அடுத்தவங்க மேல தூக்கி போடுறதுக்கு தான் பார்ப்போம். சோ இதுதான் அகங்காரம் என்று சொல்லப்படுகிறது. சோ இந்த 8 சக்திகளும் சேர்ந்து நமக்கு உடலை தருகிறது. அடுத்தது பிரபு. மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அபரேயம் இதஸ்த்வனன்யம் பிரக்ருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதாம் மகாபாகோ தயேதம் தார்யதே ஜகத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அஃது உள்ளடக்கியது அப்படிங்கிறார் பகவான். சோ இந்த சக்திகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் 8மே வந்து என்னிடமிருந்து பிரிந்த சக்திகள்னு சொன்னாரு. இப்ப இன்னொரு சக்தி இருக்கு, உயர்ந்த சக்தி, என்னுடைய உயர்ந்த சக்தி அப்படின்னு யார சொல்றார் அப்படின்னா நம்மளதான் சொல்றார், ஜீவாத்மாக்களை தான் சொல்றார், லிவிங் என்டிட்டிஸ் தான் சொல்றார், உயர்ந்த சக்தி அப்படின்னு சொல்றார். அந்த உயர்ந்த சக்தியாகிய நாம் என்ன பண்றோமா, இன்னொரு தாழ்ந்த சக்தி அவரோடது இருக்கு. அது என்ன, இந்த ஜட இயற்கை, இந்த நேச்சர், இந்த ஜட இயற்கை அவருடைய தாழ்ந்த சக்தி. நாம எல்லோருமே, ஜீவாத்மாக்கள் எல்லோருமே அவருடைய உயர்ந்த சக்தி. இந்த உயர்ந்த சக்தியாகிய நாம் தாழ்ந்த சக்தியாகிய, இதுவும் பகவானிடமிருந்து வந்ததுதான், அந்த தாழ்ந்த சக்தியாகிய ஜட இயற்கையை வந்து நம்முடைய சுயநலத்திற்காக எக்ஸ்ப்ளாய்ட் பண்றோம். சரிங்களா? இது ரெண்டுமே சேர்த்தது அவருடைய சக்திகள் தான் அப்படின்னு இங்க வந்து சொல்றார். சோ அந்த நம்ம இப்ப தெரியும், முதல்ல வந்து பச்சை பசேர்னு இருந்த இடத்தையெல்லாம் கான்கிரீட் காடுகளாக வந்து நாம் மாற்றி வைத்துக் கொண்டு இருக்கிறோம். சோ எதுக்காக, கோயம்புத்தூர் சைடு எல்லாம் பாத்தீங்கன்னா யானை வழித்தடங்களிலே எல்லாம் இப்ப நிறைய வீடுகள் வந்துருச்சு. அதை கிராஸ் பண்ணி போறதுக்கு அவங்க வீடு மேலதான் போகும். அந்த வீடு மேல போகும்போது அந்த பக்கம் வாழை, அப்புறம் ஏதாவது அது சாப்பிடுற பொருள், அந்த வாசனையை உணர்ந்து கூட அது வீட்டுக்குள்ளேயே பூந்துருது. அந்த காம்பவுண்ட் சோரெல்லாம் இடிச்சு போட்டுட்டு, அப்புறம் வாழை மரத்தை எல்லாம் பிச்சு போட்டுட்டு, சோ நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், அதனுடைய பாதையில நம்ம வீடு கட்டினது நம்மளுடைய தப்பு. அதனுடைய வாழ்வாதாரங்களை வந்து நம்ம அழித்து கொண்டே வருகிறோம். சோ அந்த எக்ஸ்பிளாய்டேஷனை பண்ணிக்கிட்டே நம்ம இருக்கிறோம். உயர்ந்த சக்தியாகிய நாம் நம்ம இந்த ஜட சக்தி அப்படிங்கிற தாழ்ந்த சக்தியை வந்து எக்ஸ்பிளாய்ட் பண்றோம் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்றார். அடுத்தது பிரபு படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏதத் யோனீனி பூதானி சர்வானித்யுபதாரய அகம் கிருஷ்ணஸ்ய ஜகதக பிரபவ பிரளயஸ்ததா. 7.7 படிச்சிட்டோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மத்த பரதரம் நான்யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் ப்ரோதம் சூத்ரே மணிகனாயிவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சார்ந்தவை. எந்த 2 இயற்கையை சார்ந்தவை? உயர்ந்த சக்தி, தாழ்ந்த சக்தி. சோ இந்த ரெண்டுமே தான் சேர்ந்ததுதான் வந்து படைக்கப்பட்ட சக்திகள்ல 2. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. அது எந்த சக்தியாக இருந்தாலுமே சரி, அதற்கு வந்து ஆதினா ஸ்டார்டிங், சோ அந்தம்னா எண்ட், ரெண்டுமே வந்து நான் தான் அப்படிங்கிறாரு. ஆதியும் அந்தமுமாக நானே இருக்கிறேன். நம்ம எல்லாருமே பகவான் கிட்ட இருந்து தான் பிரிந்து வந்தோம் இல்லைங்களா? அவருடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் தான், அவருடைய அணு துகள்கள் தான் நாம் எல்லோருமே. சோ அவர்கிட்ட இருந்து தான் பிரிஞ்சு வந்தோம். கடைசியில நம்ம என்ன பண்ணுவோம், இந்த படைப்பின் கடைசியில அந்த ஊழி நடக்கும் போது நம்ம பகவானுடைய வயிற்றிலே போய் எல்லோருமே தஞ்சமடைவோம்.
சோ ஆதியும் அவர்தான், அந்தமும் அவர்தான். அடுத்தது செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை ஏதுமே இல்லை. சோ பகவானை விட சிறந்த உண்மை, உயர்ந்த உண்மை அப்படின்னு பகவானுக்கு மேல எதுவுமே கிடையாது. எல்லாமே பகவான் தான். சோ இந்த அண்ட பிரபஞ்சங்களை எல்லாம் படைத்தவர் அவர்தான், பரிபாலிக்கிறவர் அவர்தான். கடைசியில் எல்லாமே போய் முடிவடைய போகிறதும் அவர்கிட்டதான் அப்படிங்கிற உண்மை. அப்புறம் அவர்தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறார். காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச அதுதான் உயர்ந்த உண்மை. இப்ப எல்லாமே இருக்குது இல்லைங்களா? நிறைய இதெல்லாம் கோள்கள் இருக்கு. அந்த கோள்கள் எல்லாம் இந்த விண்வெளி மண்டலத்திலே மிதந்து கொண்டு இருக்கிறது. சோ இந்த விண்வெளி மண்டலத்திலே யார் அதெல்லாம் பிடிச்சு தூக்கி நிறுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா பகவானுடைய சக்தி தான் அதை இயக்கி கொண்டு இருக்கிறது. பகவானுடைய சக்தியினாலேயே அதெல்லாம் அங்கங்கேயே இருக்குது இல்லைங்களா? என்னைக்காவது ஏதாவது வெள்ளி வியாழன் மேல இடிச்சிருச்சு, சூரியன் சந்திரன் மேல இடிச்சிருச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு தவறு நடந்திருக்கிறதா இந்த இயற்கையிலே? இல்ல. அந்த மாதிரி பகவானுடைய படைப்பிலே பகவானுடைய சக்திகள்லாம் எல்லாத்தையுமே எங்கெங்க எது இருக்கணுமோ அங்கங்க எல்லாத்தையுமே வச்சிருக்கிறார். எல்லா அண்ட பிரபண்டங்கள் எல்லாமே ஒரு முத்து மாலை நீங்க கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த முத்து மாலையிலே எல்லாமே முத்துக்கள் கோர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த முத்துக்கள் தான் கண்ணுக்கு தெரியுமே ஒழிய அந்த முத்துக்கள் எதால கோர்க்கப்பட்டிருக்கிறதோ அந்த நூல் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. அதே மாதிரிதான் நம்ம இந்த கோள்களை எல்லாம் பார்க்க முடிகிறது. ஆனா உள்ளே இருக்கிற எங்கும் நிறைந்திருக்கிற பகவானை நம்மளால பார்க்க முடியவில்லை, பார்க்க முடியாது. அது அங்கங்க இருக்கிறது பகவானுடைய சக்தியினாலேயே பகவானாலேயே அது எல்லாமே மெயின்டைன் பண்ணப்படுகிறது அப்படின்னு சொல்ற ஸ்லோகம் தான் இது. அடுத்தது பிரபு படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரசோகம் அப்சு கௌந்தேய பிராப்ஸ்மி சசிஷூயயோ பிரணவ சர்வ வேதேஷு சப்தகே பௌருஷம் நிருஷு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக இருக்கிறேன். அவருடைய சக்திகள் என்னென்னு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னேன் பாத்தீங்களா? அந்த ஆரம்பத்துல அவருடைய சக்திகள் எல்லாம் இப்ப நம்ம பார்க்க போறோம். நீருக்கு அப்படின்னு ஒரு சுவை இருக்கிறது. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், கோயம்புத்தூர்ல சிறுவாணி தண்ணி தான் உலகத்திலேயே 2வது டேஸ்டியஸ்ட் வாட்டர் அப்படின்ட்டு. அப்ப தண்ணிக்கு ஒரு சுவை இருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரிகிறது இல்லைங்களா? அந்த நீரின் சுவையாக இருப்பது யார் அப்படின்னா பகவான் தான். சூரிய சந்திரர்களின் ஒளி. சோ யார்கிட்ட இருந்து அவங்களுக்கு எல்லாம் ஒளி கிடைக்கிறது அப்படின்னா பகவான் கிட்ட இருந்துதான் சூரியனுக்கும் சரி சந்திரனுக்கும் சரி ஒளி கிடைக்கிறது. வேத மந்திரங்கள் ஓம் பிரணவ ஒளியுமாக ஓமாக நான் இருக்கிறேன். பிரணவ மந்திரம் என்று சொல்லப்படுகின்ற ஓமாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆகாயத்தில் சப்தமாக நான் இருக்கிறேன். மனிதரில் திறமையாக இருக்கிறேன். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு திறமை இருக்கிறது. சில பேர் நல்லா பாடுவாங்க, சில பேர் நல்லா சமைப்பாங்க, சில பேர் நல்லா ஓவியம் வரைவார்கள், சில பேர் நல்லா டான்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி திறமைகள் எல்லாமே பகவான் தான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் நம்மளுக்கு சொல்றார். அடுத்தது பிரபு. அதேதான் இங்க டேப்லர் காலமா கொடுத்திருக்காங்க. நம்ம இப்ப பார்க்கலாம். தண்ணீரின் சுவையாக இருக்கிறேன், சந்திரன் சூரியனின் ஒளியாக இருக்கிறேன், வேத மந்திரங்களின் ஓம் என்னும் பிரணவ மந்திரமாக இருக்கிறேன், ஈத்தர் அப்படின்னா ஆகாயம் ஒளியாக இருக்கிறேன், மனிதனின் திறமையாக இருக்கிறேன், பூமியின் மனமாக இருக்கிறேன். மழை வரும் காலத்துல பூமியிலிருந்து ஒரு மனம் கிளம்பும் இல்லைங்களா? சோ அந்த பூமியின் மனமாக இருக்கிறேன், தீயின் வெப்பமாக இருக்கிறேன், உயிரினங்களில் வாழ்க்கையாக இருக்கிறேன், அனைத்து சந்நியாசிகளும் தவமாக நான் இருக்கிறேன், அனைத்து இருப்புகளுக்கும் விதையாக இருக்கிறேன், பீஜம் அவரே, அனைத்து உயிரினங்களுக்கும் விதையளிக்கும் தந்தை அவரே. சோ புத்திசாலிகளின் நுண்ணறிவாக இருக்கிறேன். அடுத்தது சக்தி வாய்ந்த மனிதர்களின் வலிமையாக இருக்கிறேன். அடுத்து வேற ஏதோ கொடுத்திருக்காங்க. மத கொள்கைகளுக்கு முரணானது அல்ல. சோ மத கொள்கைகளுக்கு முரணான இல்லாத செக்ஸ் வாழ்க்கையாக நான் இருக்கிறேன் அப்படின்னு இல்லற வாழ்க்கையை
அது மத கொள்கைகளுக்கு முரணாக இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படின்னா அந்த வாழ்க்கை நான் அப்படின்னு சொல்றாரு பகவான். அடுத்தது படிங்க மாதாஜி. 12, 13 ரெண்டையும் படிங்க. हरे कृष्ण माताजी। ए चैव सात्विका भावा राजसास्तामसाश्च ये मत्त एवेति तान् वित्ति नत्वगं देषु ते मयि त्रिभिर्गुणामयैर्भावैर् एभिः सर्वम् इदं जगत् मोहितं नाभिजानाति माप्येप्य परम् अव्ययम्। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। சத்துவம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. சோ இந்த 3 குணங்கள் நம்ம பார்த்தோம். மாயை 3 குணங்களை நம் மீது ஏவுகிறது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அந்த 3 குணங்களை படைத்தவர் யார் அப்படின்னா பகவான் தான். பகவானுடைய சக்திகள் தான், மாயா சக்தி. சோ ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன், எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. எப்படி ஒரு தண்ணியில ஒரு டிராப் எண்ணெயை விட்டுட்டோம்னா அது தனியா மிதந்துட்டு இருக்கும், அதோட தண்ணியோட கலக்காது. அந்த மாதிரிதான் நான் தான் படைத்தவன், எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, நான் ரொம்ப சுதந்திரமானவன் அப்படிங்கிறாரு பகவான். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல. ஜட இயற்கையினுடைய 3 குணங்களுக்கும் நான் அப்பாற்பட்டவன். மாறாக அவை எனக்குள் அடக்கம். சோ எல்லாமே பகவானுக்குள்ளதான் அடங்குகிறது இல்லைங்களா? சோ எல்லாமே அந்த 3 குணங்களாக இருக்கட்டும், 5 பிரிந்த சக்திகளாக இருக்கட்டும், வேற எந்த சக்தியா, உயர்ந்த சக்தி, தாழ்ந்த சக்தி எதுவாக இருந்தாலும் சரி, பகவானுக்குள்ளேயே எல்லாமே அடக்கம். இங்க பாருங்க, இந்த மாயா சக்தி பகவான் நம்ம மேல இந்த 3 சத்துவ, ரஜஸ், தமோ 3 குணங்கள் மனிதர்களின் மேலே தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறது அப்படிங்கிறத சொல்ற பிக்சர்ஸ் தான் இது. அடுத்தது சத்துவம், ரஜஸ், தமஸ் என்னும் 3 வகை குணங்களில் மங்கி இருப்பதால், நம்ம அந்த குணங்களுக்கு ஆட்பட்டு இருப்பதால், அந்த குணங்கள் நம்மை ஆண்டு கொண்டு இருப்பதால் நம்மனால பகவானை அறிந்து கொள்வதற்கு இயலவில்லை. ஏன்னா நம்மளுடைய அறிவு மாயையால் மூடப்பட்டிருக்கிறது, அறியாமையினால் மூடப்பட்டிருக்கிறது. அதனால பகவானுக்கும் நமக்கும் நடுவுல ஒரு மாயை ஒரு திரையை விரித்து வைத்திருக்கிறது. அதனால பகவானை நம்மனால ஒழுங்காவே பார்க்க முடியல, புரிந்து கொள்ள முடியவில்லை. அடுத்தது படிங்க மாதாஜி. गुणमयी मम माया दुरत्यया मामेव ये प्रपद्यन्ते मायामेतां तरन्ति ते। மாதாஜி இன்னொரு தடவை படிங்க, அது ஃபர்ஸ்ட் லைன் கேட்கவே இல்லை. दैवी एषा गुणमयी मम माया दुरत्यया मामेव ये प्रपद्यन्ते मायाम एतां तरन्ति ते। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। मम माया दुरत्यया. சோ என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். ஜட இயற்கையின் முக்குணங்களாலான என்னுடைய இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தவர்கள் இதனை எளிதில் கடக்கலாம். அந்த மாயா சக்தி நம் மீது 3 குணங்களை ஏவுகிறது. அது ரொம்ப ரொம்ப அதை ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இந்த பௌதீக வாழ்க்கையில இருக்கிற நம்மனால முடியவே முடியாது. அப்படின்னா ஆச்சாரியர்கள் எல்லாம் எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னா, அவங்க எல்லாம் ஆச்சாரியர்கள் பௌதிக வாழ்க்கையில இல்ல, அவங்க எல்லாம் துறவிகள். அதனால அவங்களால ஈஸியா ஜெயிக்க முடிஞ்சுது. அப்ப நம்மளால முடியாதா அப்படின்னா முடியும். பகவானிடம் சரணடைய வேண்டும். எவ்வாறு சரணடைகிறது? பகவானையே நம்ம எந்நேரமும் ஸ்மரணையில வச்சிட்டு இருக்கணும். அவரை பற்றியே நினைத்து கொண்டிருக்க வேண்டும். நல்லா சாண்ட் பண்ணணும். சோ பகவானை பற்றி யாரெல்லாம் பெரியவர்கள் பேசும்போது அந்த சத்சங்கத்திலே நாம இருக்கணும். பகவான் கிருஷ்ண உணர்வு இல்லாதவர்கள் கிட்ட இருந்து நாம விலகி இருக்க வேண்டும். சோ எப்பவுமே கிருஷ்ண உணர்விலேயே நம்ம இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவம் அடைவோம். நம்ம அவரிடம் சரணடைவோம்.
சரணடைதல் அப்படிங்கறது நான் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டேன் பகவானே அப்படின்னு சரணடைகிறது கிடையாது. ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட வந்து மெட்டீரியல் டிசையர் இருக்கக்கூடாது, சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இருக்கக்கூடாது. இந்த பௌதீகத்திலே எது நடந்தாலும், டுவாலிட்டிஸ் எது இருந்தாலும் அது நம்மை பாதிக்க கூடாது. யார் மேலேயும் இப்படி கைய நீட்டி நீதான் அப்படின்னு சுட்டி காட்டக்கூடாது, ஃபால்ஸ் ஃபைண்டிங் பண்ணக்கூடாது, அது ரொம்ப தப்பு. ஸோ அந்த மாதிரி எல்லா நற்குணங்களையும் நாம் வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டும், பற்றற்று இருக்க வேண்டும், கோபம் இல்லாமல் இருக்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய வேண்டும் வேண்டும். ஸோ அதெல்லாம் இருந்தாதான் நம்மனால வந்து முழுமையாக சரணடைய முடியும். பிரபத்தியந்தே. ஸோ அது வந்து செய்யணும்னா நம்மளுடைய இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். சோ இந்த தெய்வீக சக்தி அப்படிங்கிறதை வந்து பகவானிடம் சரணடைந்து அப்போ நம்ம வந்து வென்று விடலாம். அப்ப இந்த 3 குணங்களும் நம்மை விட்டு விலகியே இருக்கும். அது வரைக்கும் இந்த 3 குணங்களுக்கு நாம் ஆட்பட்டவர்களாகத்தான் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வரலாம் உங்களுக்கு. கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சுக்கோங்க. படிங்க மாதாஜி. ரேஸ் பண்ணிருக்காங்க ஹேண்ட. ஓகே, டைம் ஆகுது. நமாம் துஷ்கிருதினோ மூடா. பிரபு. நமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நராதமா மாயையா பக்ருதக்ஞானா ஆசூரம் பவமாஸ்ரிதா. சோ இங்க 4 விதமான மக்களை பற்றி பகவான் சொல்றார். யாரெல்லாம் வந்து பகவானிடம் சரணடைய மாட்டார்கள், சோ சரணடைந்தால் அந்த 3 குணங்களை வென்று விடலாம் அப்படின்னு சொன்னார். யாரெல்லாம் சரணடைய மாட்டார்கள் அப்படின்னு இந்த 4 பேர்த்த பத்தி இந்த ஸ்லோகத்துல சொல்றார். துஷ்கிருதினோ மூடா. துஷ்கிருதினோ அப்படின்னா வந்து பக்தி இல்லாதவர்கள். சோ மூடர்கள், முட்டாள்கள், அவர்களுக்கு அறிவு இல்லை. சோ அவங்க வந்து பக்தி செய்ய மாட்டார்கள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவது இல்லை. யாரெல்லாம் சரணடைவது இல்லை? மூடர்கள், முட்டாள்கள், அறிவில்லாதவர்கள் பகவானிடம் சரணடைவதில்லை. பகவான் ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிறதே வந்து அவர்கள் வந்து நம்ப தயாராக இல்லை. சோ அவங்க வந்து சரணடைய மாட்டார்கள். மனிதரில் கடைநிலையோர், நராதமா அப்படிங்கிறாங்க. நராதமா அப்படின்னா ரொம்ப ரொம்ப கீழான வாழ்க்கை வாழ்பவர்கள். சோ கீழான வாழ்க்கை வாழ்பவர்கள் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு கேட்டா, அவங்க கிட்ட வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, உயிரினங்கள் எந்த பாம்பு, பல்லி எல்லாத்தையுமே அடிச்சு சாப்பிடுறாங்க. கோழி, நாய், இல்லைங்களா, வவ்வால். இப்ப எப்படி நம்மளுக்கு அந்த கோவிட் வந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா. சோ எந்த உயிரினங்களாக இருந்தாலும் சரி அதை வந்து சாப்பிடுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா வியட்நாம்ல என்ன பண்றாங்க, பிரெக்னன்ட் லேடிஸ் வந்து தங்களுடைய கருவை விற்கிறாங்க, அதை கூட சாப்பிடுறாங்க. சோ இப்படிப்பட்ட கீழ்நிலை மனிதர்களும் கூட இருக்கிறார்கள். ஆப்பிரிக்க காடுகள்ல வந்து நரமாமிசம் சாப்பிடுகிறவர்கள் இன்னும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரியான கீழ்நிலை மனிதர்கள், கீழான வாழ்க்கை வாழ்பவர்கள், கீழ்த்தரமான வாழ்க்கை வாழ்பவர்கள் என்னிடம் சரணடைய மாட்டார்கள் அப்படிங்கிறாரு. மாயா பக்ருத ஞானா. சோ யாருடைய அறிவை வந்து மாயை வந்து எடுத்துக்கொண்டு போய்விட்டதோ அந்த மனிதர்கள் வந்து என்னிடம் சரணடைய மாட்டார்கள். சோ ஸ்டோலன் பை, திருடி கொண்டு போய்விட்டது. அவர்களுடைய அறிவை மாயை, இல்யூஷன் வந்து திருடி கொண்டு போய்விட்டது. அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து ஞானிகளாக இருப்பார்கள். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா விஞ்ஞானிகள் எடுத்துக்கோங்க, உயர்ந்த பதவியில இருக்கிறவங்களை எடுத்துக்கோங்க. அவங்களுக்கெல்லாம் பக்தி என்பதே வந்து ரொம்ப ரொம்ப அரிது. அவங்க வந்து பக்தி செய்ய மாட்டார்கள். சோ அப்படிப்பட்டவர்கள் வந்து மாயா பக்ருதா அப்படின்னு சொல்றாரு. அவங்க வந்து பகவானிடம் சரணடைய மாட்டார்கள். ஆசுரம் பாவம் அப்படின்னா அசுரர்கள். அசுரர்கள் அப்படின்னா யாராவது கொம்பு வச்சுக்கிட்டு அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து பல அந்த புராண காலத்துல இருக்கிற மாதிரி நினைச்சுக்காதீங்க. நம்மளே வந்து அசுர குணமும் நம்மளிடமே நிறைய இருக்கிறது இந்த கலிகாலத்துல.
சோ ஆசுரம் அசுர குணங்கள் நிறைய உடையவர்கள், அவர்களும் என்னிடம் சரணடைய மாட்டார்கள் அப்படின்னு பகவான் இந்த 4 விதமான மனிதர்கள் என்னிடம் சரணடைவது இல்லை அப்படின்னு இந்த இடத்துல சொல்றார். அடுத்தது இவங்க என்னை அடைவது அப்படிங்கிறது அரிது அப்படின்னு இந்த இடத்துல சொல்லிட்டார். அடுத்த ஸ்லோகத்துல யாரெல்லாம் என்னிடம் சரணடைவார்கள் அப்படிங்கறது இப்ப நம்மளுக்கு பகவான் சொல்ல போகிறார். அடுத்தது பிரபு. இது நான் இப்போ விளக்கினேன் பாத்தீங்களா, அதுதான் இங்க சொல்லிருக்க. துஷ்கிருதினோ அப்படின்னா நாத்திகர்கள். அவர்கள் நாத்திகர்கள்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? கடவுள் பக்தி இல்லாதவர்கள். சோ இவங்க பகவானிடம் சரணடைய மாட்டார்கள். மூடர்கள், மூடர்கள்னா முட்டாள்கள். ஒரு புல்லுக்கட்டுக்காக கழுதை எப்படி கடினமாக உழைக்கிறது, சோ அந்த மாதிரி கடினமாக உழைக்க வேண்டி உள்ளது. அவங்களுக்கு சாப்பிடவோ தூங்கவோ கூட நேரம் இல்லை. இந்த மாதிரி முட்டாள்களும் சரணடைய மாட்டார்கள். நராதமா அப்படின்னா மனித இலத்திலே தாழ்ந்தவர்கள். அதுக்கு எக்ஸாம்பிள் ஜகாய் மதாய். இந்த கதை உங்களுக்கு பின்னாடி வரும். அப்ப உங்களுக்கு சொல்றோம். ஆசுரம் பாவம், அசுரர்கள். உதாரணம் ராவணன் உலகை வெல்ல விரும்புகிறான். சோ ராவணன் அவன் ஒரு அசுரனாகவே பிறந்திருந்தான் இல்லைங்களா? ஆனா அந்த காலத்துல இருந்தா இப்ப அசுரர்கள் நம்முடைய மனதிலேயே அசுர குணங்கள் நிறைய இருக்கிறது. சோ இந்த மாதிரி அசுரர்கள் கூட பகவானிடம் சரணடைய மாட்டார்கள் அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது பிரபு. हरे कृष्ण माताजी। तदुर्विदा भजन्ते मां जना सुकृतिनो अर्जुन आतो जिज्ञासुर अर्थार्थी ज्ञानी स परदर्शभ। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். 1 துயருற்றோர், செல்வத்தை விரும்புபவர், கேள்வி உடையவர்கள், பூரணத்தின் அறிவை தேடுபவர்கள். சோ இந்த 4 பேரும் என்கிட்ட சரணடைவாங்க, எனக்கு தொண்டு புரிகிறார்கள். யார் யாரு? துயரத்தில் இருப்பவர்கள். சோ எனக்கு கஷ்டம்னா அப்படி ஒரு கஷ்டம், எந்த பக்கம் போனாலும் கஷ்டம், எதை செஞ்சாலும் நஷ்டம். சோ அப்படி இருக்கிற கஷ்டத்துல இருக்கிறவர்கள் யார்கிட்ட போய் சரணடைவார்கள்? கடைசியில பகவான் கிட்டதான் போய் சரணடைவார்கள். எப்படி பாண்டவர்கள் சரணடைந்தார்கள்? திரௌபதி அந்த வஸ்திராபரம் செய்யும் போது சரணடைந்தாங்க. அந்த மாதிரி தங்களுக்கு கஷ்டம் நேரும் போதெல்லாம் குந்தி மகாராணி. சோ அந்த மாதிரி கஷ்டங்கள் துயரத்தில் இருப்பவர்கள் பகவானை நாடுவார்கள், அவரிடம் சரணடைவார்கள். எங்களுக்கு வேற வழியே இல்லை கிருஷ்ணா, நீ மட்டும்தான் எங்களுக்கு நல்வழி காட்ட முடியும் அப்படின்னு அவர்கிட்ட சரணடைகிறாங்க. அடுத்தது செல்வத்தை விரும்புபவர்கள். சோ நம்மளுக்கு செல்வம் வேணும் அப்படின்னா நம்ம திருப்பதிக்கு போறோம். எதுக்கு போறோம் அப்படின்னா, உண்டியல்ல நம்ம ஏதோ ஒரு நம்மளால முடிஞ்சதை போட்டுட்டு பகவானே எனக்கு இதை செய் அதை செய் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறோம். பிசினஸ்ல பார்ட்னரா ஆக்கிக்கிறோம். அவரும் செய்யறாரு, அது தப்புன்னு சொல்ல முடியாது. அவர்களையும் பின்னால அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்து கொடுத்து அவர்களை பக்தர்களாக மாற்றி விடுகிறார் பெருமாள். சோ அந்த மாதிரி செல்வத்தை விரும்புபவர்கள். கேள்வி உடையவர்கள், பகவானை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அந்த நிறைய அவங்களுக்கு டவுட்ஸ். சோ அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், ஞானத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு அவங்க முயற்சி செய்கிறார்கள். அவர்களுக்கும் அவர் அருள் புரிகிறார். சோ அடுத்தது பூரணத்தின் அறிவை தேடுபவர்கள், ஞானிகள். சோ அந்த ஞானிகள் நிறைய படிச்சு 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 பகவானை அந்த ஞானத்திலே தேடுகிறார்கள். ஞான யோகம் படிச்சோம் இல்லைங்களா? சோ அந்த ஞான யோகத்திலே பகவானை தேடுகிறார்கள். இப்படிப்பட்ட 4 என்னிடம் எனக்கு தொண்டு செய்து என்னிடம் சரணடைவார்கள் அப்படின்னு பகவான் இங்க நம்மளுக்கு சொல்கிறார். அடுத்தது பிரபு. இவங்க எல்லாம் பகவானிடம் சரணடைந்தவர்கள் தான். அவங்களோட பிக்சர்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. கஜேந்திர மோக்ஷம் எப்படி பகவான் கிட்ட சரணடைந்தார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். திரௌபதி வஸ்திராபரணம். அடுத்தது சுக கோஸ்வாமி ஜனனம். அடுத்தது சுக கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜா. இதெல்லாம் நீங்க பாகவதம் படிக்கும் போது தெரிஞ்சுப்பீங்க இவங்கெல்லாம் யார் அப்படின்ட்டு.
அடுத்தது வந்து துருவ மகாராஜா ஸ்டோரி கூட நம்மளுக்கு பின்னாடி வரப்போற சாப்டர்ஸ்ல இருக்கு. அங்கேயும் நம்ம தெரிஞ்சுப்போம். இவங்க எல்லாருமே வந்து பகவானிடம் சரணடைந்தவர்கள். ராமர், ஹனுமான் எப்படி வந்து அவர் வந்து ஒரு தாசியமா இதுவா இருந்து அவர் வந்து தாசனாக இருந்து பணிபுரிந்தார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அடுத்தது வந்து சூத பௌடிகர், நைமிசாரண்ய முனிவர்கள், அவர்கள் எல்லோருமே வந்து எப்படி வந்து சரணடைந்து அந்த குருதேவரிடமிருந்து சுகதேவ கோஸ்வாமியிடமிருந்து அவர்கள் வந்து சரணடைந்து கேள்விகளை கேட்டு அவர்கள் பணிவாக தெரிந்து கொள்கிறார்கள் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இது எல்லாமே சரணடைந்தவர்களுடைய பிக்சர்ஸ் தான் இங்க வந்து கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது மாதாஜி படிங்க மாதாஜி. தேஷாம் ஞானி நித்ய யுக்த ஏக பக்திர் விசிஷ்யதே பிரியோகி ஞானினோ தத்யர்த்தம் அகம் சசமம் பிரியக. அவர்களில் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். யார் எனக்கு மிக பிரியமானவன் அப்படிங்கிற கொஸ்டினுக்கு இங்க வந்து பகவான் சொல்றார். அந்த 4 பேரும் என்னிடம் சரணடைந்தவர்கள் தான். ஆனா அதுல வந்து யார் எனக்கு ரொம்ப பிரியமானவன் அப்படிங்கிறது, ஏனெனில் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன். அவனுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, சந்தோஷம் வந்தாலும் சரி, எல்லாத்தையும் ஒரே மாதிரி எடுத்துக்கிறான். அவன் அனன்ய பக்தி பண்றான். அவனுக்கு பக்தி பண்ணுவது மட்டும்தான் அவனுடைய கடமையாக நினைக்கிறான். அவன் உண்ணுவது, உறங்குவது எல்லாமே கூட அப்புறம்தான். பகவானுக்கு செய்ய வேண்டியதை வந்து செஞ்சுட்டு அந்த பக்தி தொண்டிலே வந்து யார் வந்து அப்படி ஒரு அனன்ய பக்தி பண்ணுகிறார்களோ அவர்கள்தான் வந்து மிகவும் எனக்கு பிரியமானவன், நானும் அவனுக்கு பிரியமானவன் அப்படின்னு வந்து பகவான் வந்து இங்க வந்து சொல்லியிருக்கிறார். பிரியமானவன் யார் அப்படிங்கிறதுக்கு இந்த இடத்துல நம்மளுக்கு பதில் கிடைச்சிருக்குது. அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகூனாம் ஜன்மனாம் அந்தே ஜானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி சமகாத்மா சுதுர்லபக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். வாசுதேவ சர்வமிதி, எல்லாமே வாசுதேவன் தான். சோ பற்பல பிறவிகளுக்கு பிறகு உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ சுதுர்லபக அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ பற்பல பிறவிகளுக்கு பிறகுதான் ஒரு ஞானிக்கே, சோ உண்மையான அறிவுடைய ஞானிக்கு என்ன தெரிய வருகிறது, எல்லா காரணங்களுக்கும் காரணம் வாசுதேவனே அப்படிங்கிறது தெரிய வருகிறது. வாசுதேவ சர்வமிதி, சோ எல்லா காரணங்களுக்கும் காரணமாக பகவானே இருக்கிறார் அப்படிங்கிற அந்த உண்மையை பற்பல பிறவிகளுக்கு, பகுனாம் ஜென்மனாம் அந்தே, நிறைய பிறவிகள் எடுத்ததுக்கு அப்புறம்தான் அது தெரிய வருகிறது. சோ இப்ப நம்மளுக்கு அது தெரிஞ்சிருக்கு. இந்த பொக்கிஷத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அப்ப நம்ம எல்லாம் வந்து கொஞ்சம் கொடுத்து வச்சவங்க தானே. சோ இதை வந்து கைவிட்டு விடக்கூடாது, நம்ம தொடர்ந்து பக்தி செய்யணும் அப்படின்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். சோ அத்தகைய மகாத்மா என்னிடம் வந்து எல்லாமாக அறிந்து என்னிடம் சரணடைகிறான். கடைசியில நீங்க தான் என்னான்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பற்பல பிரிவுகளுக்கு பிறகு அவர் வந்து ஒரு ஞானி வந்து சரணடைகிறார். அத்தகைய மகாத்மா ரொம்ப ரொம்ப ரேர் அப்படிங்கிறாரு. அப்படி சரணடைவர்கள் மிகவும் அரிது அப்படின்னு வந்து இங்க வந்து பகவான் சொல்றாரு. அப்ப முதலே ஸ்லோகத்துல பார்த்தோம், 1000 பக்குவம் அடைந்தவர்களில் ஒருத்தன் தான் வந்து என்னை அடைய முயற்சி செய்கிறான். அப்படி என்னை அடைய முயற்சி செய்கின்ற 1000 பக்தர்களில் ஒருவன் தான் என்னை உண்மையாக அறிந்து கொள்கிறான் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இங்கேயும் அதே தான் சொல்றார், ரொம்ப ரொம்ப அரிது, ரேர் அப்படின்னு வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கிறார். அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. காமைஸ்தைஸ்தைர் ஹிருத ஞானம் பிரபத்யந்தே நய தேவதா தம் தம் நியமம் ஆஸ்தய பிரக்ருத்யா நியதா ஸ்வயா. 21 படிச்சுட்டாங்களா மாதாஜி? ஆமா படிங்க. யோ யோ யாம் யாம் தனும் பக்த ஸ்ரத்தயார்சிதும் அச்சதி தஸ்ய தஸ்யாச்சலாம் ஸ்ரத்தாம் தாமேவ விததாம்யகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ப வழிபட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றார்கள்.
சோ இப்ப வந்து டெமிகாட் வர்ஷிப் பத்தி சொல்றாரு பகவான். ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள். சோ நம்மளுக்கு நிறைய மெட்டீரியல் டிசையர்ஸ் இருக்கு, அதை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நிறைய முயற்சிகள் செய்கின்றோம். அதனால நமக்கு வந்து அறியாமையில் விழுந்து விடுகிறோம். இப்போ அந்த அறியாமையோட நம்ம என்ன பண்றோம், தேவர்களிடம் வந்து சரணடைகிறோம். எப்படி, எந்த தேவரிடம் சரணடைகிறோம்? நம்முடைய இயற்கைக்கு ஏற்ப, நம்முடைய இயற்கை குணங்களுக்கு ஏற்ப, நம்ம கிட்ட எந்த குணம் ஜாஸ்தியா இருக்கு, சத்துவ குணமா, ரஜோ குணமா, தமோ குணமா, அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு கடவுளை தேர்ந்தெடுத்து, 30 கோடி தேவர்கள்ல யாராவது ஒருத்தரை தேர்ந்தெடுத்து நம்முடைய தேவைகளுக்கு ஏற்ப வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றோம். நம்மளுக்கு கல்வி வேணும் அப்படின்னா சரஸ்வதி தேவிய, செல்வம் வேண்டும் அப்படின்னா லக்ஷ்மி தேவியை, நமக்கு தடங்கல்கள் எல்லாம் நீங்க வேண்டும் அப்படின்னா பிள்ளையாரை, இந்த மாதிரி நம்மளுக்கு மழை வேண்டும்னா ஒருத்தரை, இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து நம்முடைய குணத்திற்கு ஏற்ப ஒருத்தரை தேர்ந்தெடுத்து நம்மை வந்து நாம் வந்து அவர்களை வந்து வழிபாடு செய்கின்றோம். சோ எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன், தேவர்களை வழிபட வேண்டும் என்று ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். இப்போ நம்ம வந்து பகவானை வந்து பரம்பொருள், அவரே முழு முதற் கடவுள் அப்படிங்கிற உண்மை தெரியாம இருக்கிறதுனால, இக்னரன்ஸ்ல இருக்கிறதுனால நம்ம தேவர்களை வழிபடுகின்றோம். அப்படி வழிபடும் போது எல்லாரோட மனசுலயும் பகவான் இருக்கிறார். நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன ஆசைப்படுறோம் அப்படிங்கிறது எல்லாமே பகவானுக்கு தெரியும். சோ நம்ம ஆசைப்படுறது என்ன, தேவர்களை வழிபட வேண்டும் அப்படின்னு. சோ அந்த தேவர்களை வழிபட வேண்டும் அப்படிங்கிற அந்த இதை வந்து கொடுப்பது கூட, அந்த உணர்வை கொடுப்பது கூட பகவான் தான். அவர்கள் மீது நம்ம வைக்கின்ற நம்பிக்கையை கொடுப்பது கூட பகவான் தான். இப்படியாவது பக்தி செய்யட்டும் அப்படின்னு அந்த நம்பிக்கையை அந்த தேவர்களின் மீது ஏற்படுத்துவதும் கிருஷ்ண பகவானே. அவரே அந்த நம்பிக்கையையும் கொஞ்சம் கொஞ்சமாக பலப்படுத்தி கொண்டே வருகிறார். சோ என்னை வந்து நேரடியா வழிபடலைன்னா பரவாயில்ல, இவர்களை மறைமுகமாவது என்னை வந்து இவர்கள் வந்து வழிபடுகிறார்களே அப்படின்னு அந்த நம்பிக்கையை வந்து மேம்படுத்துகிறார். அப்போ குறைந்த புத்தி உடைய நம்ம எல்லோருமே தேவர்களை வழிபட்டு நம்முடைய ஆசைகளை எல்லாம் பூர்த்தி செய்து கொள்கிறோம். ஆனா சாங்ஷன் பண்றவர் யாரு அப்படின்னா, அந்த தேவர்கள் நமக்காக பகவானிடம் சென்று முறையிட்டு அந்த சாங்ஷன் பண்ணி வாங்கிட்டு வந்து பகவான் கிட்ட இருந்துதான் நம்மளுக்கு வந்து கொடுக்கிறார். சோ பகவானே தான் எல்லாமாக இருக்கிறார் அப்படின்னு நம்ம வந்து இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது மாதாஜி, பிரபுஜி 2 ஸ்லோகமும் படிங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சதயா ஸ்ரத்தயா யுக்தஸ் தஸ்யாராதனம் ஈகதே லபதே சதத காமான் மைவ லிகிதான் இதான் அந்தவந்து பலம் தேஷாம் தத்பவத் யல்பதி மேதசாம் தேவான் தேவ யஜோ யாந்தி மத் பக்தா யாந்தி மாமபி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவையாகும். சோ அவங்க வந்து தேவர்கள் வந்து நம்முடைய பிரார்த்தனைகளை பகவானிடம் சொல்லி அங்க வந்து சாங்ஷன் பண்ணி வாங்கிட்டு வந்து நமக்கு கொடுக்கறாங்க அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்றார். அதை வந்து செய்வதும் நானே தான் அப்படின்னு சொல்றார். அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றார், தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது அப்படின்னு சொல்லிட்டார். சோ நம்ம சாங்ஷன் பண்ணி கொடுத்தாரு இல்லைங்களா, தேவர்கள் கிட்ட இருந்து நம்ம பலன்கள் வாங்கிட்டோம் இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப தற்காலிகமானது, ஒரு நீர்க்குமிழி போலது. அதுக்கு வந்து ஒரு ஆரம்பம் எப்படி இருக்குதோ அதுக்கு ஒரு முடிவும் இருக்குது. அது வந்து நிலைத்து நிற்காது, அது ஒரு எல்லைக்கு உட்பட்டது, லிமிட்டட். சோ தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். சோ இந்த மாதிரி தேவர்களை எல்லாம் வழிபட்டு நம்ம வந்து கடைசி நேரத்துல எங்க போவோம் அப்படின்னா பகவான் கிட்ட போக மாட்டோம், அந்த தேவர்களின் உலகங்களுக்கு தான் செல்வோம்.
ஆனால் பக்தர்கள், பகவானுடைய பக்தர்கள், கிருஷ்ணரை வழிபடுபவர்கள், அவர்கள் வந்து கடைசியில எங்க வந்து சென்று சேர்வார்கள் அப்படின்னு பார்த்தா பகவானுடைய கோலோக விருந்தாவனத்தை வந்து திருநாட்டை வந்து அடைகிறார்கள் அப்படின்னு இங்கே சொல்லப்படுகிறது. ஏன் வந்து சிற்றறிவு படைத்த மக்கள் அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னு பார்த்தா, ஒரு பண்டிதரை பார்க்குவதற்கு பக்கத்து ஊர்ல இருந்து ஒருத்தர் வந்திருந்தார். அந்த பண்டிதர் வந்து அப்ப வந்து காலை நேரம் பூஜையிலே இருந்தார். அப்போ வேலைக்காரன் என்ன சொன்னான் அப்படின்னா, ஐயா வந்து பூஜையில இருக்கிறாங்க, பிள்ளையார் பூஜையில இருக்கிறாங்க, ஒரு 1/2 மணி நேரம் உட்காருங்க அப்படின்னு சொன்னார். சரி, 1/2 மணி நேரம் ஆச்சு. அவர் வந்து வர்ற மாதிரி இல்ல. 1/2 மணி நேரம் ஆச்சுப்பா, பூஜை முடிச்சுதா, வந்துட்டாரா ஐயா அப்படின்னு கேட்டா, இல்ல அவங்க வந்து அடுத்தது சரஸ்வதி பூஜை பண்ணிட்டு இருக்கிறார். அப்புறம் இவன் இப்படியே சொல்லிட்டு இருந்தார். இவருக்கு வந்து உள்ள உட்கார முடியல, வெளியில போயிட்டார். விவசாய நிலம் வெளியில இருந்துச்சு. அங்க வந்து ஒரு குழியா தோண்ட ஆரம்பிச்சுட்டு இருந்தார். 1/2 மணி நேரத்துக்கு ஒரு குழி, 1/2 மணி நேரத்துக்கு ஒரு குழி. அவர் வந்து 1/2 மணி நேரத்துக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு இருந்தார். ஃபர்ஸ்ட் பிள்ளையார், அப்புறம் சரஸ்வதி, அப்புறம் லட்சுமி அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தார். சோ இந்த மாதிரி ஒவ்வொரு பூஜையும் நடக்கும் போது ஒரு குழியா தோண்டி வச்சுட்டு இருந்தார். கடைசியா ஒரு வழியா வந்தார். வந்ததுக்கு அப்புறமா அவர் கேட்கிறார், ஏன்பா இத்தனை குழியை தோண்டி வச்சிருக்கிறியே, அந்த ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு குழி தோன்றதுக்கு பதிலா ஒரே இடத்துல தோண்டி இருந்தா கூட தண்ணி வந்திருக்குமே அப்படிங்கிறார். அப்போ அந்த அந்த பண்டிதரை பார்க்க வந்தவரும் அதான் சொல்றாரு, நானும் அதையே தான் கேட்கிறேன். நீங்க இத்தனை பூஜை இத்தனை பேரை பண்றதுக்கு பதிலா பகவான் கிருஷ்ணரையே பண்ணிட்டு இருந்தா இவ்வளோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே. ஒருத்தர் எல்லாமே அவர்கிட்ட இருந்து தானே வந்துச்சு, இந்த தேவர்கள் எல்லாருமே அவர்கிட்ட இருந்து தானே வந்தாங்க. சோ அவருக்கு செஞ்சா எல்லாருக்கும் செஞ்சது மாதிரி இருக்குமே, நீங்க தனித்தனியா செய்ய வேண்டிய அவசியம் இருக்காதே அப்படின்னு கேட்கிறார். சோ சிற்றறிவு படைத்த மக்கள் தங்களுடைய பலன்களில் வெற்றி கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தேவர்களை வழிபட்டு அவர்கள் இந்த பலன்களை எல்லாம், தங்களுடைய முயற்சிகளை எல்லாம் வந்து பெற்றுக்கொள்கிறார்கள், பலன்களை பெற்றுக்கொள்கிறார்கள். இப்படி பகவத்கீதை சொல்கிறது. அப்ப நம்ம தப்பா புரிஞ்சுக்க கூடாது. அப்ப பகவத்கீதை தேவர்களை வழிபடக்கூடாதுன்னு சொல்லுதா? இத்தனை நாள் எங்க வீட்டுல பெரியவங்கள்லாம் இவங்களை எல்லாம் வழிபட வேண்டும், இப்படி வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்களே அப்படின்னா பகவானும் பகவத்கீதை அப்படி சொல்லவில்லை. அவர்களுக்குரிய மரியாதையை நாம் தந்தே ஆக வேண்டும். அவர்களை வணங்குவது தவறே கிடையாது. சோ என்ன பண்ணணும் அப்படின்னா, எதுவுமே வந்து பகவானிடம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். இவர்கள் எல்லோரிடமும் போய் வேண்டுவதை விட இவர்களை வணங்க வேண்டும், அவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும். ஆனா நம்முடைய தேவைகளை எல்லாம் பகவான் கவனித்துக் கொள்வார். பகவான் கிட்டதான் நம்ம வந்து கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். பகவானுக்கு மட்டும்தான் தெரியும் எது நமக்கு நன்மை பயக்கக்கூடியது, எது நமக்கு பின்னாடி துன்பம் தரக்கூடியது அப்படின்னு. ஒரு அம்மாக்கு தான் தெரியும் குழந்தைக்கு சாக்லேட் நல்லதா, ஸ்வீட்ஸ் நல்லதா, கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கறதெல்லாம், இல்லைங்களா? ரொம்ப கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அது நம்மளுக்கு உடல் நலத்திற்கு கேடு அப்படின்னு. சோ நம்ம வேண்டுவதையெல்லாம் கொடுத்து விட்டால் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நல்ல கடவுள் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். இல்ல, நம்ம வேண்டுவதில் வந்து நமக்கு என்ன நன்மை பயக்கும், நமக்கு இது நன்மையா தீமையா அப்படின்னு பார்த்துதான் பகவான் வந்து நம்மளுக்கு வந்து சாங்ஷன் பண்ணுவார். சோ நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பகவானிடம் சரணடைந்து வேண்டி பெற்றுக்கொள்ள வேண்டும். பகவான் கொடுத்தா அது நம்மளுக்கு நல்லது, நம்மளுக்கு வந்து அந்த பாக்கியம் இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிறோம். பகவான் ஏதாவது கொடுக்கல அப்படின்னா அவரை வந்து நொந்து கொள்ளக்கூடாது. அதனால நம்மளுக்கு ஏதோ ஒண்ணு தீங்கு, அதனாலதான் பகவான் நம்மளுக்கு இதை வந்து சாங்ஷன் பண்ணல அப்படிங்கிறது நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதுனாலும் பகவான் வந்து நல்லதே செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து நம்ம வளர்த்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது பிரபு படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவ்யக்தம் வ்யக்திமாபன்னம் மன்யந்தே மாமம புத்தய பரம் பாவமஜானந்தோ மமாவ்யயம் மனுத்தமம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவ்யக்தம் அக்திம் வியக்தம். சோ அவ்யக்தம் அப்படின்னா தோன்றாத அப்படின்னு அர்த்தம். வியக்தம் அப்படின்னா தோன்றிய. சோ என்ன சொல்றாங்கன்னா, பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகிறார்கள். சோ அறிவற்ற மனிதர்கள் என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் எனக்கு உருவமே இல்லை, அப்புறமாதான் அந்த உருவமில்லாத அந்த ஜோதியிலே இருந்துதான் எனக்கு ஒரு உருவம் வந்தது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
அவர்களுடைய சிற்று அறிவினால் அழிவற்றதும் மிகவும் உயர்ந்ததுமான எனது பரம இயற்கை பற்றி அவர்கள் அறிய மாட்டார்கள். சோ என்னுடைய நேச்சர் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க அறிவற்றவர்கள். இப்போ சூரியன் கிட்ட இருந்துதான் சூரிய ஒளி வரும். சூரிய ஒளியிலிருந்து சூரியன் வரமாட்டான். கரெக்டா? அதே மாதிரிதான் ஒரு உருவம், பகவானுக்கு உருவம் இருக்கிறது. அந்த உருவத்திலே இருந்து தோன்றுகின்ற ஜோதி, பிரம்ம ஜோதி, அந்த தேஜஸ் தான் அருவமாக நிறைந்திருக்கிறது, உலகத்துல எங்கும் நிறைந்திருக்கிறது. ஆனா இந்த அறிவில்லாதவர்கள் என்ன நினைச்சுக்கிறாங்க, அருவத்திலிருந்து உருவம் வந்ததாக எண்ணுகிறார்கள். அது ரொம்ப ரொம்ப தவறு. சூரிய ஒளியிலிருந்து சூரியன் தோன்ற மாட்டான், சூரியனிடமிருந்துதான் சூரிய ஒளி தோன்றும். சோ இத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ பவர் ஸ்டேஷன்ல இருந்து பவர் நம்ம வீட்டுக்கு எப்படி வருது, நம்மளுக்கு இது போடுறாங்க இல்லைங்களா, நம்ம வீட்டு பக்கத்துல அது என்ன போடுவாங்க, அந்த பாக்ஸஸ் எல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, அது போட்டு அங்கிருந்து தான் நம்மளுக்கு பவர் வருகிறது இல்லைங்களா. நம்ம வீட்டுல இருந்தா பவர் எல்லாத்துக்கும் போகிறது கிடையாது. சோ அந்த மாதிரிதான் அருவத்திலிருந்து உருவம் வரவில்லை, பகவானுடைய உருவத்திலே ரூபத்திலே இருந்து தோன்றுவதுதான் அந்த பிரம்ம ஜோதி, அந்த அருவம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை விளக்குகிற ஸ்லோகம் தான் இது. அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி ரெண்டுமே. நாகம் பிரகாச சர்வஸ்ய யோக மாயா சமாவ்ருதக மூடோயம் நாபிஜானாதி லோகோ மாம் அஜம் அவ்யயம் வேதாகம் சமதீதானி வர்த்தமானானி சார்ஜுன பவிஷ்யானி ச பூதானி மாம் து வேதன கஷ்டன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க என்ன சொல்றாருன்னா, சிற்றறிவு உடையவருக்கும் முட்டாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவது இல்லை. பகவான் யாருக்கெல்லாம் காட்சி கொடுக்க மாட்டார், சிற்றறிவு உடையவர்களுக்கு, சிந்தனை எல்லாம் புலனின்பத்திலே இருக்கின்றவர்களுக்கு, முட்டாள்களுக்கு, அதாவது நாஸ்திகர்களுக்கு ஒருபோதும் அவர் தோன்றுவது கிடையாது. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். பகவானை அந்தரங்க சக்தி நிறைத்து கொண்டிருக்கிறது. எனவே நான் பிறப்பற்றவன், அழிவற்றவன். பகவானுக்கு பிறப்பு கிடையாதுன்னு நம்ம முதலே பார்த்திருக்கோம். அழிவற்றவன், அவருக்கு அழிவும் கிடையாது என்பதை இவர்கள் அறிவதே கிடையாது. இந்த முட்டாள்களும் சிற்றறிவு உடையவர்களுக்கும் நான் தான் பிறப்பற்றவன், நான் தான் அழிவற்றவன் அப்படிங்கிறது தெரிவதே கிடையாது. ஏன் அந்த பிரம்மதேவருக்கே கூட தெரியவில்லை. ஏன்னா இவர் ஒரு சின்ன பையனா, மாட்டு இடையனா, இடையர் கூட சிறுவனா, அவர் மாடுகள்லாம் காட்டுக்குள்ள ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறார். என்ன பண்றார், சாப்பாட்டு நேரத்துல எல்லாரும் உள்ள உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவர் எல்லாருடைய டிஃபன் பாக்ஸ்லயும் கைய வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறார். இடது கையில தயிர் சாதம் இருக்குது, வலது கையில இன்னொரு பாக்ஸ்குள்ள இருந்து கையில இருந்து எடுத்து வேறொரு பையனோட வேறொரு கோபகோபியர்களுடைய அந்த பாக்ஸ்ல இருந்து சாதத்தை எடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். பிரம்மதேவருக்கு ஒரே ஆச்சரியம், இவரா முழு உலகையெல்லாம் ஆள்பவர், இவரா முழுமுதற் கடவுள் அப்படின்னு ஒரு சந்தேகம். சோ அதனால ஒரு லீலைகள் எல்லாம் செய்தார். அது பின்னாடி நம்ம பார்ப்போம் சரிங்களா. சோ பிரம்மதேவருக்கே இவரை நம்ப முடியவில்லை. அப்படிங்கும் போது சாதாரண மக்களாகிய நாம் எப்படி இவரை கடவுள் அப்படின்னு நம்புவோம் இல்லைங்களா. நம்மளுக்கு கடவுளை பற்றி அறிந்து கொள்வதற்கு அந்த ஞானமே கிடையாது. சோ இதனால இவர்கள் அறிவதில்லை அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்றார். அடுத்த ஸ்லோகத்துல, அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இன்னும் நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாருமே இல்லை அப்படிங்கிறாரு. சோ பாஸ்ட் டென்ஸும் தெரியும் அவருக்கு என்னென்னலாம் நடந்தது அப்படின்னு, பிரசன்ட் டென்ஸும் தெரியும் இனிமே என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறது எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்கிறது. சோ எல்லாத்தையுமே அவர் அறிவார். எல்லா ஜீவாத்மாக்கள், ஒரு ஜீவாத்மாவோட மனசுலயும் நாம் என்ன நினைக்கிறோம், என்ன செஞ்சோம், என்ன செய்ய போறோம், என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே அத்துப்படி. ஏன்னா பகவான் எல்லாருடைய மனசிலும் பரமாத்மாவாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா என்னை அறிந்தவர் யாருமே கிடையாது, என்னை முழுமையாக புரிந்து கொண்டவர்கள் அப்படின்னு ஒருத்தர் கூட கிடையாது அப்படின்னு இங்க பகவான் சொல்றார்.
அதுவும் கிடையாது. அதுவும் இல்லாம என்ன சொல்றாரு, நான் ஒருபோதும் முட்டாள்களுக்கும் சிற்றறிவு உடையவர்களுக்கும் நான் தோன்றுவதில்லை அப்படின்னு சொல்றார். ஏன் அப்படி சொல்றார்? பகவான் நம்ம எல்லாரோட மனசுலயும் இருக்காரு இல்லைங்களா? அப்ப எல்லாத்துக்கும் அவர் காட்சி கொடுத்துட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? பகவானை பற்றி பஜனை செய்து கொண்டு சாண்ட் பண்ணிட்டு எல்லாருமே பக்தர்களாக மாறி விடுவோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஏன் பகவான் நமக்கு முன்னாடி தோன்றுவது இல்லை அப்படின்னா, அதுக்கு ஒரு பதில் வச்சிருக்கிறார் பகவான். சோ மூடர்கள் என்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். சோ அவங்க முன்னாடி நான் வரவே மாட்டேன். ஏன்னா யோகமாகை அப்படிங்கிற திரை, அந்தரங்க சக்தி என்னை மறைத்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் கிடையாது. என்னன்னா ஜராசந்தன் உங்களுக்கு தெரியும். இந்த ஜராசந்தன் பகவானை போருக்கு அழைத்து கொண்டே இருந்தான். 2 பேரும் நிறைய போர் செய்து கொண்டே இருந்தார்கள். சரிங்களா? அப்போ அப்படி இருக்கும்போது அந்த ஜராசந்தன் என்ன பண்ணா, ஒரு யவ்வன ராஜா, அவன் பேர் என்ன அப்படின்னா யவ்வன ராஜா காளையவனன். காளையவனன் அப்படிங்கிற அவனை கூட்டிட்டு வந்தார் பகவானோட சேர்ந்து சண்டை போடுறதுக்காக. அந்த காளையவனை பார்த்த உடனே பகவான் போர்க்களத்திலிருந்து ஓட ஆரம்பித்து விட்டார். ஏன் எல்லாருக்கும் ஒரே திகைப்பு. பகவான் எப்படிப்பட்டவர், எல்லாரையுமே பஸ்பமாக்கி விடுவார் இல்லையா? ஆனா இவனை பார்த்த உடனே ஓட ஆரம்பிக்கிறாரே ஏன் அப்படின்னு பகவானை துரத்துக்கிட்டே போறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, எல்லாரும் முன்னாடியும் நான் தோன்ற மாட்டேன்னு சொன்னார் பாத்தீங்களா? ஏன்னா இந்த காளையவனன் பசுக்களையே எப்பவுமே அடிச்சு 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 கொன்னு சாப்பிட்டுட்டு இருப்பான். சோ அப்படிப்பட்ட பாவ காரியங்களை செய்தவனை பார்க்க கூட பகவான் விரும்பவில்லை. சோ நம்மளுக்கு தெரியும், அசுரர்கள் நிறைய பேரு, அந்த யாரு தாடகை எல்லாருமே நிறைய பேர் பூதனை, இவங்க எல்லா அசுரர்களையுமே முக்தி அடைந்தவர்கள். அவங்க எல்லாமே பகவானுடைய கண் பார்வைப்பட்டு பகவான் கையாலே செத்துறதுனால அவங்க முக்தி அடைந்தார்கள் அப்படின்னு தெரியும். சோ அப்படிப்பட்ட அசுரர்களுக்கெல்லாம் முக்தியை வழங்கியவர் இவனை பார்த்தவுடன் ஓடுகிறார் அப்படின்னா இவனை பார்க்க கூட விரும்பவில்லை. சோ அப்படிப்பட்டவர். அதனாலேயே அவருக்கு ஒரு பேர் வந்தது, ரணச்சோர் ராய் அப்படின்னு பேரு. போர்க்களத்திலிருந்து ஓடியவன் அப்படின்னு பகவான் அந்த பேரை பத்தி எல்லாம் கவலைப்படல. அவனை பார்க்கவே விரும்பல பகவான். அதனாலேயே அவனை பார்க்க விரும்பாமல் அவர் ஓடிக்கொண்டே இருந்தார். சோ இதனால்தான் எல்லோருக்கும் நான் காட்சி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது இதனாலதான் பகவான் சொல்றார். அடுத்தது பிரபு படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏஷாம் த்வந்த கதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மனாம் தே த்வந்த மோக நிர்முக்தா பஜந்தே மாம் த்ருட பிரதாகா. சோ முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டு உள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். சோ இந்த ஸ்லோகம் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? நம்ம முற்பிறவியில ஏதோ புண்ணிய செயல்கள் செஞ்சிருக்கிறோம், இந்த பிறவியிலும் யாருக்கும் எந்த கெட்டதும் நினைக்காம இருக்கிறோம். சோ அதனால நம்முடைய பாவங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிக் கொண்டே இருக்கிறது. எப்படி விலகிறது? சாண்ட் பண்றதுனால நம்முடைய பாவங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மிடமிருந்து விலகிக் கொண்டே இருக்கிறது. அதனால நம்ம என்ன பண்றோம்? பக்குவம் அடைகிறோம். அதனால இருமைகளிலிருந்து நாம் முழுமையாக விடுபடுகிறோம். இருமைகள்னா நம்மளுக்கு என்ன குவாலிட்டிஸ் தெரியும் இல்லைங்களா? மானம், அவமானம், அந்த மாதிரி எல்லாம், இன்பம், துன்பம். சோ இதெல்லாமே ஒரே அடியா விளக்க முடியாது நம்மனால. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ட்ரை பண்றோம் இல்லைங்களா? பகவத்கீதை படிக்கிறோம், பாகவதம் கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றோம். சோ இந்த மாதிரி யார் தொடர்ச்சியாக முயற்சி செய்து அந்த பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார்களோ உறுதியோட அவங்க ஈடுபடுவார்கள். எப்போ ஈடுபடுவார்கள்? இந்த பிறவியிலும் முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்கள் செய்தவர்கள். யாருடைய பாவங்கள் எல்லாம் விலகிக் கொண்டிருக்கிறதோ அவர்கள்தான் இந்த மாதிரி உறுதியோடு பக்தி தொண்டு செய்வார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு ஒரு கேரண்டி கொடுக்குது. சோ நம்மளும் இந்த மாதிரி ஒரு பக்தி செய்து சாண்ட் பண்ணி பகவானுக்கு ஆஃபர் பண்ணி, சோ பகவத்கீதை கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணி சத் சங்கத்திலே இருந்து நல்ல விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு உறுதியோடு
நம்ம வந்து பக்தி செய்ய வேண்டும். பகவான் ஒரு இடத்துல சொல்வார், பக்தி செய்வது எளிது, பக்தி செய்வது கடினம் அப்படின்னு சொல்லுவார். எப்படி அப்படின்னு கேட்டா, பக்தி செய்வது எளிதுதான், ஏதோ ஒரு நாள் செஞ்சா எளிது. ஆனா தொடர்ந்து உறுதியுடன் விடாமல் செய்வது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கடினம் இல்லைங்களா? இதையே ஸ்ரீல பிரபுபாதர் கிட்டையும் வந்து, குருஜி பக்தி எளிதுன்னு சொல்றீங்க, பக்தி ரொம்ப கஷ்டம்னு சொல்றீங்க, அது எப்படி அப்படின்னு கேட்டப்போ அவரும் வந்து இதையே தான் சொன்னார். சோ நம்ம வந்து ரொம்ப ஈடுபட்டு விடாமல், அனன்ய பக்தி, தொடர்ந்து விடாமல், என்னைக்காவது ஒரு நாளைக்கு 4:30 மணிக்கு எந்திரிச்சு ஸ்டாண்ட் பண்றது, அடுத்த நாள் சோம்பேறித்தனமா படுத்துறது, அந்த மாதிரி இல்லாம எப்பவுமே உறுதியோடு செய்யறோம் பாத்தீங்களா, அதுதான் அனன்ய பக்தி. அந்த மாதிரி பக்தியில இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து முயற்சி செய்ய வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும். அடுத்தது பிரபு. மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஞ்சம் ச ஏவிதுகு பிரயாண காலேபி ச மாம் தேவிதுர் யுக்த சேதசக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பௌதீக தோற்றம், அதாவது இந்த இயற்கை, தேவர்கள், அவர்கள் யார்? பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ், மற்றும் எல்லாவித யாகங்கள், இது எல்லாரையும் ஆள்பவர் யார் அப்படின்னு கேட்டா பகவான் தான். பரமபுருஷ பகவானாக என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானை என்னை அறிய முடியும். சோ மரண நேரம், அந்த காலே, சோ அந்த மரண நேரத்திலே வந்து நம்ம வந்து நம்முடைய செயல்கள் எல்லாம், நம்முடைய புலன்கள் எல்லாம் செயலிழந்து விடும். அப்ப வந்து நம்மளுக்கு எந்த நினைப்புமே இருக்காது, காது கேட்காது, கண்ணு தெரியாது, தொண்டையில கபம் வந்து அடைச்சுக்கும். அப்ப போய் பகவானை வந்து நினைக்க முடியுமா? ஆனா முடியும் அப்படிங்கிறாரு. யாருக்கு அப்படின்னா, இந்த பௌதீக தோற்றம் முழுவதுமே, பௌதீக தோற்றம் முழுவதுமே பகவான் தான் எல்லா இடத்திலுமே. ஆமா, மீராபாய் அப்படின்னு சொல்றாங்க பிரபு. பௌதீக தோற்றம், இந்த பௌதீக தோற்றத்திலே எங்கும் நிறைந்திருக்கிறார். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். நேத்துதான் நம்ம வந்து நரசிம்மருடைய சதுர்த்தசிய கொண்டாடினோம் இல்லைங்களா? அவர் தூணிலிருந்து வெளிப்பட்டார். சோ இந்த பௌதீக தோற்றங்கள், நாம் பார்க்கின்ற மரங்கள், செடிகள், கொடிகள், ஆறுகள், மலைகள் எல்லாமே வந்து பகவான் தான் நிறைஞ்சிருக்கிறார். அப்புறம் தேவர்களிடமிருந்தும் தேவர்களும் அவருடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் தான். சோ இந்த யாகங்களின் பலன்கள் எல்லாமே அனுபவிப்பர் யார்? போக்தாராம் யக்ஞ தபசாம், அவர் யார் அப்படின்னா பகவான் தான். சோ இப்படிப்பட்ட பகவானே பரமபுருஷர் அப்படிங்கிறதை வந்து அறிந்து கொண்டிருக்கிறவர்கள் வந்து என்னை வந்து கடைசி நேரத்திலையும் வந்து நினைவு வைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்படி நினைக்கிறேன்னா கூட நானே வந்து அவங்களுக்கு நினைவுபடுத்துவேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யக்னம் சயேவிதுக பிரயாண காலேபி சமாம் தேவிதுத்யுக்த சேதசக. சோ பிரயாண காலம், பிரயாண காலம்னா அந்திம காலத்திலே, அந்திம காலத்திலே கூட பகவானை வந்து பரமபுருஷராக என்னை நினைக்க முடியும், என்னை அறிய முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கத்திற்கு வந்திருக்கிறோம். சோ பகவானுடைய மகிமைகள் என்னென்ன அப்படின்னு 1 to 3 வரைக்கும் நம்ம பார்த்தோம். பகவானுடைய ஆற்றல்கள் என்னென்ன, அதாவது தண்ணீரின் சுவையாக இருக்கிறேன், சூரிய சந்திரர்களின் ஒளியாக இருக்கிறேன், அந்தரங்க சக்தியாக இருக்கிறேன், ஜட சக்தியாக இருக்கிறேன் அப்படின்னு 8 விதமான சக்திகள் என்னென்ன அப்படிங்கறதெல்லாம் வந்து அவருடைய ஆற்றல்களை எல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். பகவான் கிருஷ்ணரிடம் வந்து எப்படி சரணடைய வேண்டும், மாம் ஏவையே பிரபத்யந்தே அப்படிங்கிறதையும் பார்த்தோம். டெமிகாட் வர்ஷிப், தேவ தேவியர்களின் வழிபாடுகளையும் நம்ம வந்து பார்த்தோம். சோ நம்ம இந்த மயைவ விகிதாங்கி தான், சோ இந்த பகவானை வழிபடுவது தேவதேவர்கள் அனைவரையும் ஒன்றாக வழிபடுவதற்கு சமம் அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து நம்ம சொல்றார். அந்த தேவதேவியர் வழிபாடு தப்புன்னு சொல்லல, ஆனா அதையும் விட உயர்ந்தது ஒன்று இருக்கிறது அப்படிங்கிறது இங்க பகவான் நம்மளுக்கு எடுத்துரைத்தார். இதுதான் அத்தியாயத்தின் சுருக்கம். ஜெயஸ்ரீ மாதாஜி என்ன சொல்றீங்க?
மாதாஜி ஸ்லோகம் முடிஞ்ச உடனே ஒரு ஸ்லோகம் படிப்பாங்கல்ல மாதாஜி. அது நீங்களே அத சொல்லுங்க மாதாஜி. ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி, நீங்க அந்த ஸ்லோகம் சொல்லுங்க. அவரை அவங்கள வந்து அன்மியூட் பண்ணுங்க பிரபு. ओम तत्सत् इति श्रीमद् भगवद गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्री कृष्णार्जुन संवादे ज्ञान विज्ञान योगो नाम सप्तमोऽध्यायः. हरे कृष्णा. सर्वं कृष्णार्पणमस्तु. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஸ்டார்ட் பண்ணும்போதும் அதே மாதிரி விஜயகுமாரி மாதாஜி அந்த ஸ்டார்ட் பண்ணறதுக்கு முன்னாடி உள்ள மங்களாச்சரணம் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்க மாதாஜி. so that new devotees வந்து